Hi friends, good morning. இது திங்கக்கிழமை காலையில் சனி ஞாயிறு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு திங்கக்கிழமை பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு. தோட்டத்துலேருந்து கொஞ்சம் காய்கறிகள் கீரைகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தேன். என்னென்ன காய்கறிகள்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய், சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அதுக்கப்புறம் அகத்திக்கீரை, புளிச்சக்கீரை, பொன்னாங்கானி கீரை, பப்பாளி பழம், அதுக்கப்புறம் வெங்காயத்தாளோட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தோட்டத்தில் காய்ச்சது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதிகமான காய்கறிகள் வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே எல்லாமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. கீரை காய்கறிகள் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து ஃப்ரிட்ஜில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். காலையில் டிஃபன் அன்றைக்கி இட்லியும் தக்காளி சட்னி தான் செஞ்சிருந்தேன். மதியத்துக்குமே கொஞ்சம் சிம்பிளாக குழம்பு எதுவும் வைக்கல. எறா வாங்கி தொக்கு செஞ்சுட்டு அதையே சாதமாக பசங்க எல்லாருக்குமே சாப்பிட்டாச்சு. பசங்களுடைய லஞ்ச் பாக்ஸுக்கும் எறா சாதம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் அன்றைக்கி பெருசாக ஒன்றும் செய்யலை. ஞாயிற்றுக்கிழமை ஹரிஹரா ஹோட்டலில் ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வச்சு இன்றைக்கி கைமுறுக்கு, அதுக்கப்புறம் இஞ்சி டீ வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சாச்சு. என்னோடய vlog இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.